கோவையில் மத நல்லிணக்கம் மலரவும் பருவமழை பொழிவும் வேண்டி கோவை நாகசக்தி பீடத்தில் சர்வ சமயத்தினர் கலந்து கொண்ட சர்வ சமய கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. கோவை மலுமிச்சம்பட்டியில் உள்ள ஸ்ரீ நாகசக்தி பீடத்தில் ஸ்ரீ சிவ சண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் பல்வேறு மத நல்லிணக்க பணிகள் மற்றும் ஆன்மீக பணிகளை செய்து கொண்டு வருகின்றார். குறிப்பாக கொரோனா போன்ற பேரிடர் நேரங்களில் உலக மக்கள் நலன் கருதி நிலவேம்பு கசாயம் வழங்கியது யாகங்கள் செய்வதென அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து பொதுமக்கள் நன்மதிப்பை பெற்றவர். இந்நிலையில் கோவையில் அமைதி நிலவ வேண்டி இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சர்வ சமயத்தினர் பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்று கூடி அமைதி ஜோதி என்ற அணையா விளக்கேற்றும் நிகழ்வு மலுமிச்சம்பட்டி ஸ்ரீ நாகசக்தி அம்மன் பீடத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஸ்ரீ நாகசக்தி பீடத்தின் விஸ்வகர்மா ஜகத்குரு ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் பாஜகவின் சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம், நியூ லைஃப் தேவாலயத்தின் ஃபாதர் இம்மானுவேல் ஜோசப் உள்ளிட்டோர்கள் கலந்து கொண்டனர். அமைதி மற்றும் பருவமழை பெய்ய வேண்டியும் நடந்த இந்த பிரார்த்தனையில் நாட்டு மக்கள் நலமுடனும் வளமுடனும் செழிப்பாக வாழ, மத நல்லிணக்கம் மலர்ந்தும் மக்கள் அமைதியான நிலையில் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனைகள் இடம்பெற்றன. நீரின்றி அமையாத உலகு என்பதன் அடிப்படையில் இந்த உலகிற்கு நீர் அவசியமான ஒன்றாகவும் பார்க்கப்படுவதால் மழை வேண்டியும் நீர் வேண்டியும் பிரார்த்தனை நடைபெற்றன. நாட்டின் நல்லிணக்கம் மலரவும் பொதுமக்கள் அனைவரும் அமைதியான சூழலில் வாழ வேண்டும் என தெரிவித்த பாபுஜி இது குறித்த மத நல்லிணக்கம் தொடர்ந்து ஈடுபடுவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய வேலூர் இப்ராஹிம் மத நல்லிணக்கத்தை பாதுகாக்க அனைத்து சமயத்தினரும் முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். தமிழ்நாட்டின் முதல்வரான பொறுப்பு வகித்த முன்னாள் முதல்வர், தற்போதைய சட்டமன்ற எதிர்க்கட்சியின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழன் என்ற பட்டத்திற்கு உரித்தானவர் என்று கூறிய பாபுஜி சுவாமிகள் அவரால் அந்த பட்டத்திற்கு பெருமை என புகழாரம் சூட்டினார். ஓம் சக்தி. இன்று கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டி ஸ்ரீ நாகசக்தி தியான பீடத்திலே 3 மத தலைவர்களை வைத்து அமைதி ஜோதி ஏற்றப்பட்டது. அதாவது குறிப்பாக கோவை என்பது கடந்த 20 ஆண்டுகளாக மத மோதல்கள் இருந்த ஒரு பகுதியாக இருந்த நேரத்திலே மத மோதல்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காக கடந்த வருடம் இதே நேரத்தில் கோட்டேஸ்வரன் கோயிலில் ஒரு குண்டுவெடிப்பு நடந்தது. அதுபோன்ற எந்தவித மத மோதல்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் எல்லோரும் ஒற்றுமையுடன் இருந்து நாம் இந்தியர்கள் என்ற உணர்வுடன் வாழ வேண்டும். அனைவரும் இந்த தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இந்தியர்கள் என்ற உணர்வு பெருக வேண்டும் என்பதற்காக 3 மதத்தை தலைவர்கள் மூலமாக அணையாத ஜோதியாக அமைதி ஜோதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஜோதியை வேலூர் இப்ராஹிம் அவர்கள் தொடக்கி வைத்துவிட்டார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர் சிறுபான்மை பிரிவு மற்றும் நமது நியூ லைஃப் சர்ச் அதனுடைய பாஸ்டர் இம்மானுவேல் ஜேக்கப் அருளாசியும் நமது இந்து மதத்தைச் சேர்ந்த விஸ்வகர்மா சமுதாய தலைவர் ஸ்ரீதர் ராமச்சந்திரன் அவர்களும் 3 பேரும் தொடக்கி வைத்திருக்கிறார்கள். பொதுவாக நாங்கள் எதுக்கு இந்த ஜோதி ஏற்றுனோம்னா 2-3 விஷயங்கள். ஒன்று, மத மோதல்களால் கோவை பாதிப்படையக்கூடாது. இனி மத மோதல் வரக்கூடாது. கோயம்புத்தூரில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் எல்லாரும் ஏதோ ஒரு சிலருடைய சுயநலாபத்துக்காக வேண்டி தங்களை பிரபலப்படுத்தி கொள்ள வேண்டி இந்துக்களோ முஸ்லீம்லையோ தங்களுடைய பிரபலத்துக்காக வேண்டி மத மோதல்களை ஏற்படுத்துவார்கள். அது போன்ற சம்பவம் நடக்காமல் கோவை அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த மூவருடைய சந்திப்பு. இது முக்கியமான விஷயம். அதுதான். இரண்டாவது மழை இல்லாமல் இப்போ ரொம்ப வறட்சியாக இருக்குது. அதனால் இந்த கூட்டு பிரார்த்தனை மூலிமா நிச்சயமாக மழை பெய்யும். தமிழகத்தில் பொதுவாக கோவை மாவட்டம் இப்போ மழை நல்லா பெய்ய வேண்டிய மாதம் இது. ஆடி பெருக்கில் தண்ணீர் வரணும், நெய்யல்ல, ஆனால் தண்ணி வரல. அந்த எல்லாம் நீங்கி உலகம் வெப்பமடைதலை தடுக்க வேண்டும், மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக கூட்டு பிரார்த்தனை நடத்தணும். இந்த 3 தான் இந்த வழிபாட்டினுடைய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இனி எதிர்காலத்தில் கொரோனா விட ஒரு கொடிய வியாதி வரும் நான் எச்சரிக்கை பண்ணியிருக்கேன். அதாவது உடலெல்லாம் இந்த மாதிரி மழையெல்லாம் போச்சுன்னா வெப்பமாயிரும். வெப்பமாகி உடம்பெல்லாம் கொப்பளம் வரக்கூடிய ஒரு கொடிய வியாதி. எல்லாம் துணி இல்லாமல் வீட்டுக்குள்ளார முடங்கி கிடக்கிற மாதிரி ஒரு நிலைமை வரும். எப்படி உலகத்தில் எந்த ஒரு விமானம், ரயில், பஸ் எல்லாம் போக்குவரத்து எல்லாம் நின்று ஸ்தம்பிச்சு கொரோனாங்கிற வியாதி வந்ததோ அதை விட மோசமான வியாதி 2030-35 மீண்டும் வரும் உலகம் முழுக்க.
அது உடம்பு முழுக்க கொப்பளமாக இருக்கும். இது ஏற்கனவே நான் அறிவிச்சிருக்கேன். ஏன்னா கொரோனா வரக்கு முன்னாடியே அறிவித்தோம். அதே மாதிரி இந்த வியாதிக்கு அறிவிச்சிருக்கோம். உலகம் வெப்பமடையுது, எல்லாரும் மரம் கண்டிப்பாக வளர்த்து பசுமையாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு வாகன போக்குவரத்தை குறைச்சி எல்லாம் பொது வாகன பயன்படுத்தணும். மக்கள் எல்லாரும் வீட்டில் கண்டிப்பாக மழை பெய்யணும்னா மரம் வளர்க்கணும். அப்போ தான் நாடு குளிர்ச்சி அடையும், இல்லைன்னா கொடிய வியாதிகளால் தாக்கப்படுவார்கள் என்று எச்சரிக்கையோடு சொல்வதற்காகவோ இந்த வியாதி வரக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டியும் நாங்கள் இந்த பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். 3 விஷயங்கள் தான்.